ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கரண்ட் அப்டேஷன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கன்சோலாக இருக்குது, கொம்பு பிடுங்கியாச்சு, நல்ல தரம், நல்ல பருவட்டு குட்டி தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அப்ளக்கு கொங்கு, இதுவும் கொம்பு பிடுங்கியாச்சு, நல்ல தரம், உயரந்தரமாக இருக்குது, நல்ல இறடுக்கு, நல்ல பொருள் தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தானிய வகைகள் தான் வைக்கிறோம், நல்லா சாப்பிடுது, குட்டிகளும் நல்லா ஆரோக்கியமாக வளரக்கூடிய தானியம் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரிசல் குட்டி, இது விற்பனைக்கு இருக்குது, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அது ஒரு பன்னூறு ஃபீமேலு, அது விற்பனைக்கு இருக்குது, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அது எங்கள் வீட்டு செல்ல பிள்ளை யானை குறும்பை, அதுக்கு முடி அடித்து கொம்பு குருவி விட்டுருக்கோம், அது விற்பனைக்கு இல்லை. அப்புறம் இது ஒரு கொம்பு உருவி இருக்குது, நல்ல பொருள், நல்ல பருவட்டான பொருள், நல்ல நீட்டு போக்கு தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு கண்கருப்பு விற்பனைக்கு இருக்குது, நல்ல பருவட்டு பொருள் தான், கொம்பு உருவியாச்சு, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு அணில் குறும்பை, நல்ல சைஸு, நல்ல வெயிட்டான குட்டி, நல்ல லோடாக நிற்கிது, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அது எங்கள் வீட்டு செல்ல பிள்ளை, அது விற்பனைக்கு இல்லை, வளர்ப்புக்காண்டி போட்டிருக்கோம், வீட்டுக்காண்டி போட்டிருக்கோம், பக்ரீத் பர்பஸ்க்கு. இது பாலுக்காண்டி எடுத்துருந்தோம், இது விற்பனைக்கு இல்லை. இது எங்கள் வீட்டு சின்ன பிள்ளை, வாலிக்குள்ள தலையை ஓட்டி சாப்பிட்டுக்கிருக்கு, இது விற்பனைக்கு இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா ஜமுனாபரி கிடா குட்டி, நல்ல சைஸான குட்டி, கழிவு எதுவுமே இல்லாமல் நல்லா சாப்பிடக்கூடியது, விற்பனைக்கு இருக்குது, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது ஒரு சினை ஆடு, ஜமுனாபரி ஃபீமேலு, விற்பனைக்கு இருக்குது, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் அசாமி குட்டை ஜோடியாகவே நிற்கிது, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம கருவா, நல்ல பருவட்டு குட்டி, நல்ல நீட்டு போக்கானது, ஷர்ட்டையும் கரெக்டாக நல்லா பண்ணுது, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பீட்டல் ஃபீமேலு, இது விற்பனைக்கு இருக்குது, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவும் பீட்டல் ஃபீமேல் சனையாக இருக்குது, இது விற்பனைக்கு இருக்குது, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்க்க போகிறது மௌலி 5 அடி 6 அடி தாராளமாக வரக்கூடியது. இந்த வெள்ளை முடிஞ்சு, இந்த வெள்ளையை முடிஞ்சு, இந்த சாக்லேட் ப்ரௌன் ஒன்று கிடக்கு, இந்த அப்பளுக்கு முகமண்டலில் ஃபீமேல் ஒன்று கிடக்கு, ஒரு ஜோடியாகவே கிடக்கு, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கும் ட்ரையாக தான் வைக்கிறோம், அதே ஃபுட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு கருவா, இது ஒன்று விற்பனைக்கு இருக்குது. அப்புறம் அந்த கண்கருப்பு, அப்பளக்கு கொங்கு ரெண்டுமே இருக்குது, ரெண்டுமே கொம்பு பிடிங்கிட்டோம், நல்ல பருவட்டு குட்டிகள், நல்ல இறடுக்கு, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். இதான் நம்ம செட்டு. தேவையான ஆடுகள் தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள். தீவனமும் இருக்குது, தீவனமும் தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணலாம். தானிய வகைகள், மக்காச்சோளம், கம்பு எல்லாமே போட்டு தீவனங்கள் இருக்குது, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பட்டா சேவல் ஒன்று கிடக்கு, நல்ல பொருள், நல்ல கேரண்டியான சண்டை, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் புறாக்கள் விற்பனைக்கு இருக்குது, தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.